Konnichiwa, watashi wa Santana desu. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ சப்ஸ்கிரைபர் ரெக்வெஸ்டட் வீடியோ. பொதுவா இந்த டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும், ஜப்பான்ல எப்படி வேலை வாங்குறது? இது எல்லாருமே கேக்குற கேள்விதான். எந்த ஒரு வெளிநாட்டிலையும் வேலை வாங்குறது அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் நெறிமுறைகள் அவங்க வச்சிருப்பாங்க. அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணா மட்டும்தான் நமக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரெக்ரூட்டர்ஸ் எந்த கண்ட்ரியில வேலைக்கு வேணுமோ கிளைண்ட் வந்து நம்ம ஊருக்கு வந்து இங்க வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கிளைண்ட்ஸ் இங்க வந்து ரெக்ரூட் பண்றது அப்படியே கம்மியாயிடுச்சு. உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நிறைய ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நாட் ஓன்லி ஃபார் ஜப்பான், எல்லா கண்ட்ரிலையுமே இது வந்து இருக்கிற ஒரு ப்ராசஸ் தான். ஆனா அந்தந்த கண்ட்ரிக்கு ஏத்தாப்புல ரெக்ரூட்டிங் ப்ராசஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அதுல ஜப்பான்ல ஃபாலோ பண்ற ரெக்ரூட்டிங் ப்ராசஸ பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் ரெக்ரூட்டிங் ப்ராசஸ் மட்டும் இல்ல, நம்மளோட சைட் நம்ம என்னெல்லாம் கரெக்டா வச்சிருந்தாதான் ரெக்ரூட்டிங் ப்ராசஸ்க்கே நம்ம போக முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயம், உங்களுடைய பயோடேட்டா அல்லது ரெஸ்யூம் அல்லது கரிக்குலம் விட்டே எப்படி வேணா சொல்லலாம், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நார்மலா நம்ம ஊர்ல நம்ம ரெஸ்யூமேக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஜஸ்ட் நம்மளோட நேம், ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஜஸ்ட் லைக் தட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். அண்ட் இங்க வந்து ஜாப் தேடும் போதும் யாரும் அதை பத்தி ரொம்ப வந்து கேர் எடுத்து பாக்குறது இல்லை. ஜஸ்ட் அதுல ஸ்கில் செட் இருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா ஜாப்பனீஸ் அப்படி கிடையாது. ஜாப்பனீஸ்க்கு நீங்க சென்ட் பண்ற ரெஸ்யூம்ல கண்டிப்பா உங்களோட ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃப் ஒன்று இருக்கணும். ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃப் அப்படின்னு நான் சொல்லும் போது வேர்ட் ப்ரொஃபஷனல்னா மீன்ஸ் ப்ரொஃபஷனல் தான். நீட் ட்ரெஸ் கோட் இருக்கணும், நோ செல்ஃபி போட்டோஸ், அண்ட் ஏதாவது கார் பக்கத்துலயோ இல்லை ஏதாவது வீட்டு ஃபங்க்ஷன்லயோ இல்லை நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரியோ அந்த மாதிரி எந்த போட்டோஸும் இருக்கக்கூடாது. நீங்க எப்படி உங்களோட பாஸ்போர்ட்டுக்கு போட்டோ எடுப்பீங்களோ அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் லுக் போட்டோஸா மட்டும்தான் இருக்கணும். ரெஸ்யூமேல கண்டிப்பா உங்களோட போட்டோவை வந்து நீங்க அட்டாச் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஏன் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் இத்தனை தடவை நான் சொல்றேன்னா, உங்களோட போட்டோ இல்லைன்னா இமீடியட்டா உங்களோட ரெஸ்யூம் வந்து டஸ்ட்பினுக்கு போயிடும். வேற எதுவுமே அவங்க செக் பண்ண மாட்டாங்க. உங்களோட ரெஸ்யூமேல கண்டிப்பா ஃபர்ஸ்ட் திங் வந்து போட்டோ இருக்கான்னு தான் செக் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ வந்து டேட்டாபேஸை ஆட்டோமேட் பண்ணிட்டதுனால போட்டோகிராஃப் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா டேட்டாபேஸே உங்களுடைய ரெஸ்யூமேவை அடுத்த லெவலுக்கு ஃபில்டர் பண்ணவே பண்ணாது. இந்த லெவல்லயே உங்களோட ரெஸ்யூமே வந்து ஃபில்டர் ஆயிரும், அடுத்த லெவலுக்கு போகவே போகாது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்தது, ஆப்வியஸ்லி நீங்க உங்களோட ரெஸ்யூமேல நீங்க பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பீங்க, உங்களோட ஸ்கில் செட் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வெல் அண்ட் குட். நீட்டா ப்ரெசென்ட் பண்ணுங்க, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுங்க, நீங்க எதுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தெரியும், உங்களோட டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் என்ன, அதர் ஆக்டிவிட்டிஸ் என்ன, இந்த மாதிரி நீங்க லிஸ்ட் அவுட் பண்றது எல்லாமே வெல் அண்ட் குட். அடுத்தது கேர் எடுத்து பார்க்க வேண்டியது உங்களுடைய ரெஸ்யூமேவோட டைட்டில். ஸோ டைட்டில் வந்து மை ரெஸ்யூம் இல்லைன்னா கரிக்குலம் விக்டே அப்படின்னு சிம்பிளா வைக்க கூடாது. உங்களுடைய ரெஸ்யூம் டைட்டில்லயே நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்டா, எதுல எக்ஸ்பீரியன்ஸ்ட் அந்த மாதிரி நீங்க டைட்டில்ஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ நீங்க ஆப்வியஸ்லி ஜாப்பனீஸ் கம்பெனிக்கு அப்ளை பண்ணும்போது நீங்க ஜாப்பனீஸ் கத்துக்கிட்டு தான் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அதனால நீங்க வந்து எப்படி கொடுக்கலாம்னா மல்டிலிங்குவல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் சாஃப்ட்வேர் டெவலப்பர், மல்டிலிங்குவல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் சாஃப்ட்வேர் டெஸ்டர், இல்ல மல்டிலிங்குவல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் டேட்டா சயின்ஸ் இன்ஜினியர், அந்த மாதிரி நீங்க கொடுத்துக்கலாம். இந்த இதை தான் வந்து அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பிகாஸ் அவங்க வந்து ஒவ்வொரு ரெஸ்யூமையும் ஓபன் பண்ணி பார்த்து ஸ்கில் செட் வைஸ் அவங்களால பிரிக்க முடியாது. ஸோ அதனால உங்களோட ரெஸ்யூமேவோட டைட்டிலை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அதுதான். அடுத்தது, உங்க ரெஸ்யூமேல மல்டி லிங்குவல்னு போட்டுட்டு ஜாப்பனீஸை பத்தி எதுவுமே உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இட் இஸ் ஆப்வியஸ்லி அது ஒரு பெரிய தப்பான விஷயம்.
நீங்க ஜப்பான்ல வேலைக்கு போகணும்னா உங்களுக்கு மினிமம் N2 லெவல் நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ ஆப்வியஸ்லி நமக்கு தெரிஞ்சிருக்கும் N5 வந்து லீஸ்ட், N4, N3, N2, N1. ஸோ N1 தான் வந்து ஹையஸ்ட் ஆர் ஃப்ளூயண்ட். N2ங்கிறது வந்து பிஸ்னஸ் லெவல். ஸோ பிஸ்னஸ் லெவல் ஜாப்பனீஸ் வந்து இருக்கணுங்கிறத ஜப்பான்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் சம் ஜாப்ஸ்க்கு வந்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு. எல்லா ஜாப்ஸ்க்குமே நீங்க வந்து N2 வந்து முடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. சிலர் வந்து N3 கூட அக்செப்ட் பண்ணுவாங்க. இட்ஸ் பேஸ்ட் ஆன் யுவர் ஜாப் ப்ரொஃபைல். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட குவாலிஃபிகேஷனை பேஸ் பண்ணி வேரி ஆகும். இது அடுத்த இம்பார்ட்டன்ட் திங். நீங்க என்ன முடிச்சிருக்கீங்களோ, உங்களோட ஜாப்பனீஸ்ல என்ன லெவல் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களோ அந்த லெவலையும் உங்களோட ரெஸ்யூமேல நீங்க மென்ஷன் பண்ணணும். ஸோ இது வந்து அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ இந்த 3 பாயிண்ட் தான் வந்து நீங்க ரெஸ்யூமேல கேர் எடுத்து பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ். அகெயின் ரெஸ்யூமேல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். அண்ட் உங்க ரெஸ்யூமேவே 2 காப்பி இருந்ததுன்னா இன்னும் பெட்டர். தட் இஸ் ஒன்னு இங்கிலீஷ் காப்பி அண்ட் another one is ஜாப்பனீஸ் காப்பி. ஸோ ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்ல உங்க ரெஸ்யூமேவை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரெடி பண்ணி வச்சுட்டு அதை நீங்க கூட ஃபார்வர்ட் பண்ணலாம். பிகாஸ் ஜப்பான்ல நிறைய பேருக்கு இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரியாது. ஸோ அதனால உங்களோட ஜாப்பனீஸ் ரெஸ்யூம்ஸ் இருந்ததுன்னா இட் இஸ் பெட்டர். ஒரு லெவல் நீங்க மேல இருக்கிற மாதிரி. ஸோ இருக்கிற காம்படிஷன்ல நீங்க வந்து ஓவர் கம் பண்ணி போகணும்னா நீங்க ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்லயும் ஒரு ரெஸ்யூமேவை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் நீங்க ரெஸ்யூம்ல கேர் எடுத்து பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்ப அடுத்தது என்ன எஜுகேஷன் இருக்கணும்? ஒரு ஜாப்ல வந்து நான் ஜப்பான்ல சேரணும்னா என்ன எஜுகேஷன் இருக்கணும்? ஜப்பான்ல மோஸ்ட்லி 4 இயர்ஸ் யூனிவர்சிட்டி டிகிரி இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து நீங்களா ஜாப் தேடி போறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 4 இயர்ஸ் யூனிவர்சிட்டி டிகிரி இருக்கணும். இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஒருவேளை உங்களுக்கு யூனிவர்சிட்டி டிகிரி இல்லை, நான் வந்து டீச்சிங் ஃபீல்ட்ல போகணும் அப்படின்னா இங்கிலீஷ் டீச்சிங் வந்து இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இங்கிலீஷ் டீச்சர்ஸ்க்கு வந்து அங்கே வந்து நிறைய வேகன்சிஸ் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் டீச்சர்ஸா நீங்க போகலாம். பட் அதுக்கு வந்து ரெக்குவயர்மெண்ட்ஸ், எக்ஸாம் லெவல்ஸ் எல்லாமே மாறும். ஸோ இது வந்து ஜப்பான்ல ஒர்க் பண்றதுக்கு நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இது இல்லாம சில கம்பெனிஸ் வந்து அங்க இருக்கிற கம்பெனிஸ் இங்க இருக்கிற எம்ப்ளாயிஸை வந்து அவங்களா விசா ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து யூனிவர்சிட்டி டிகிரி கம்பல்சரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து ஜாப் ப்ரொஃபைல பேஸ் பண்ணி எடுப்பாங்க. பட் நீங்க வந்து ஒரு ஜாப் தேடி போகணும்னா கண்டிப்பா 4 இயர்ஸ் யூனிவர்சிட்டி டிகிரி இருக்கணும். அல்லது இங்கிலீஷ் டீச்சிங் ஜாப்ஸ்க்கு நீங்க போகலாம். ஏன் வந்து இங்கிலீஷ் டீச்சிங் நான் சொல்றேன்னா அது வந்து அங்க வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஜாப். பிகாஸ் அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து அந்த அளவுக்கு அவங்க ஜாப்பனீஸ் வந்து ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ அதனால நம்ம சொல்லி கொடுக்கறத பேஸ் பண்ணி தான் அவங்க லேர்ன் பண்ணிக்கிறதுனால நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியா இருக்கும். இங்கிலீஷ் டீச்சிங் தான் வந்து ஜப்பானுக்குள்ள போறதுக்கு ஒரு பெஸ்ட் வே. பட் நான் 4 இயர்ஸ் யூனிவர்சிட்டி டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் டீச்சிங் வழியா போறதுக்கு இஷ்டம் இல்லை, பட் நான் இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுதான் வந்து இன்டர்ன்ஷிப் ஆப்ஷன். இங்க வந்து இன்டர்ன்ஷிப் நம்ம கண்ட்ரீஸ்ல எல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவோம்? சேலரி இல்லாம 3 months 6 months ஒர்க் பண்ணுவோம். அப்புறம் வந்து அவங்க சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் ஜாபுக்கு போகலாம். இது வந்து நம்ம ஊர்ல இன்டர்ன்ஷிப்ங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஆனா ஜப்பான்ல இன்டர்ன்ஷிப்புக்கு நீங்க அரௌண்ட் $4,000 கிட்ட நீங்க தான் பே பண்ணுவீங்க. இது வந்து இன்டர்ன்ஷிப்னு சொல்றதை விட மென்டர்ஷிப்னு தான் சொல்லுவோம். இதுக்கு வந்து உங்களுக்கு அங்க ஸ்டே பண்றதுக்கு இடமும் கொடுத்துருவாங்க அண்ட் 24 hours சப்போர்ட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனில 8 வாரம் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த கம்பெனில நடக்கிற எல்லா ப்ராசஸையும் பத்தி கத்துப்பீங்க. அதை பத்தின கோச்சிங் உங்களுக்கு கொடுப்பாங்க, அட்வைஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஃபுல் டைம் ஜாபுக்கு போகும்போது அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வந்து யாருக்குன்னா எனக்கு இங்கிலீஷ் டீச்சிங் வேண்டாம், ஆனா நான் யூனிவர்சிட்டி டிகிரி 4 இயர்ஸ் முடிச்சிருக்கேன்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த மென்டர்ஷிப் வந்து அங்க அவைலபிளா இருக்கும். அடுத்த பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இது எல்லாமே ஜப்பானுக்கு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களால ஜாப் வந்து ஈஸியா தேட முடியும். இல்லைன்னா இங்க இருந்து நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னாலாம்
ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ ஒருவேளை நீங்க இங்கிலீஷ் டீச்சிங் ஜாபுக்கு போய் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஆனா ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஜாபை வந்து நான் மாத்திக்கணும், வேற ஜாப்ல போய் ஜாயின் ஆகணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட் வந்து நெட்வொர்க்கிங் தான். ஸோ அங்க இருக்கிற பர்சன்ஸ், ஜாப்பனீஸ் பீப்புள் கூட நீங்க கம்யூனிகேட் பண்ணி, இண்டஸ்ட்ரி குரூப் கூட நீங்க மிங்கிள் ஆகி அங்க இருக்கிற பீப்புள் கிட்ட இருந்து நீங்க ஜாப் நோட்டிபிகேஷன்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து 3 திங்ஸ் நம்ம கேர் எடுத்து பண்ண வேண்டியதை பார்த்துருக்கோம். உங்களோட ரெஸ்யூம்ல வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் போட்டோ அட்டாச் பண்ணியிருக்கணும். அடுத்தது உங்களோட ரெஸ்யூமோட டைட்டில் வந்து உங்களை பத்தின ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன் அந்த டைட்டில்ல இருக்கணும். 3வது உங்களோட ஜாப்பனீஸ் லெவலை வந்து அதுல மென்ஷன் பண்ணியிருக்கணும். 4வது உங்களோட ரெஸ்யூம் வந்து இங்கிலீஷ் ஃபார்மேட்ல ஒன்று இருக்கணும், ஜாப்பனீஸ் ஃபார்மேட்ல ஒன்று இருக்கணும். இதுதான் ரெஸ்யூமை பத்தி நம்ம பார்த்த டீடைல்ஸ். அடுத்தது உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பேசிக்கா நீங்க 4 இயர்ஸ் யூனிவர்சிட்டி டிகிரி ஹோல்டரா இருக்கணும், அல்லது இங்கிலீஷ் டீச்சிங் ஜாப்ஸ்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அதர் தென் இங்கிலீஷ் டீச்சிங் ஜாப் இல்லாம நீங்க ஒர்க் பண்ணும் அப்படின்னா மென்டர்ஷிப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷன் வழியாவும் நீங்க வந்து 8 வீக்ஸ் வந்து ஜாப்பனீஸ் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஜாபை வந்து நீங்க தேடிக்கலாம். இங்கிலீஷ் டீச்சிங் ஜாப்ல இருந்து மூவ் ஆகி வேற ஜாபுக்கு போகணும்னா நெட்வொர்க்கிங்கை வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா நம்ம சொல்லலாம். நீங்க ஜாப்பனீஸ் படிக்கும் போதே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் நீங்க அடுத்த லெவல் உங்களோட ஜாப்பனீஸ் ஜாபுக்கோ இல்ல ஜாப்பனீஸ் கம்பெனிக்கு நீங்க அப்ளை பண்ணும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஜாப்பனீஸ் இன்டர்வியூ ப்ராசஸ்ல என்னென்ன மிஸ்டேக்ஸை வந்து நீங்க அவாய்ட் பண்ணணும் அண்ட் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் அவங்க எப்படி கேட்பாங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டா எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது உங்களுக்கு queries இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அரிகாத்தோ ஹொசாய்மாஸ். தேவா மத்தா.